சக்கரவள்ளி கிழங்க வேக வச்சுக்கணும். தோல் உரித்து வச்சுக்கணும். கார்ன்ஃப்ளவர் பவுடர் 3 ஸ்பூன், சில்லி பவுடர், தனியா பவுடர், கரம் மசாலா, லெமன் ஜூஸ் 2 ஸ்பூன், சீனிக்கிழங்கு மேஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ண அதில் சால்ட் எல்லாம் போடணும். கொரியாண்டர் லீவ்ஸ் கட் பண்ணி போடணும். தோசைக்கல்ல காய வச்சு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு சீனிக்கிழங்க ஃப்ளாட்டாக தட்டி போடணும். அதில் தோசைக்கல்ல ஆயில் ஊற்றுங்க கொஞ்சமாக. ஃப்ளிப் ஓவர் பண்ணணும். அதுக்கப்புறமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ